Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஹெல்தியான ஒரு ரெசிபி தான் friends பார்க்க போறோம். சோ சத்து மாவு எப்படி ரெடி பண்றது அப்படிங்கறத friends பார்க்க போறோம். சோ இது நீங்க வந்து 8 மாச குழந்தையில இருந்தே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சோ இது எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்கிறதுக்கு வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ நான் இன்னைக்கு சிகப்பு அரிசி எடுத்துர்க்கேன். நான் வந்து இந்த கப்ல தான் friends இப்போ நான் அளவு சொல்றேன். நான் வந்து 1.5 கப் அளவுக்கு சிகப்பு அரிசி எடுத்துர்க்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த அரிசி கிடைக்கல அப்படினா நீங்க வந்து சாப்பாட்டுக்கு என்ன ரைஸ் யூஸ் பண்றீங்களோ அந்த ரைஸை யூஸ் பண்ணிக்கலாம். சோ இப்போ இத நல்லா வறுத்துக்கோங்க. சோ இந்த மாதிரி கைவிடாம நல்லா வறுத்துட்டே இருங்க, இல்ல அப்படினா கரிஞ்சிரும். சோ அதனால இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளோட அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் ஒரு 7 ஏலக்காவை நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம அரிசி வறுக்கும்போது ஃபைனல் ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்குறோம். ஸோ அப்போ தான் அந்த சூட்லேயே இதுவும் நல்லா வந்து ஃப்ரை ஆகும். இது வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ தனியாக வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பொட்டுக்கடலை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது, வெயிட் கெயினுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஒரு 25 அளவுக்கு பாதாம் சேர்த்துருக்கேன். ஸோ பாதாமில் பார்த்திங்கன்னா நிறைய ஆயில் கண்டென்ட்ஸ் இருக்கிறதுனால நான் இதில் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஸோ இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ வறுத்துட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உளுந்து 1.5 கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் இந்த அளவு கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுவும் நல்லாவே ஃப்ரை ஆகணும். இப்போது இதுவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு 1/2 கப் அளவுக்கு முந்திரி. ஸோ இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி இது வறுத்த முந்திரி தான். இது வந்து இருந்தாலும் நம்ம பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் பச்சைப்பயிறு ஒரு 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பச்சைப்பயிறு வந்து ரொம்பவே நல்லது. இதில் வந்து நிறையவே ஃபோலிக் ஆசிட் கண்டென்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பச்சைப்பயிறு ஃபுட்ஸில் ஆட் பண்ணி கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையுமே நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ அதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கோங்க. இப்போ பவுடர் பண்ணியாச்சு. சப்போஸ் உங்களுக்கு நல்லா பவுடர் ஆகலை அப்படின்னா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா பவுடர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கஞ்சி நீங்கள் வந்து எப்போ வேணாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்பவே ஹெல்தி. ஸோ கோல்டு டைம்லேயும் கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து பால் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து தண்ணி கூட ஆட் பண்ணலாம். பிலோ 1 இயர்ஸ் பேபிஸ்க்கு வந்து நம்ம கவு மில்க்லாம் கொடுக்க மாட்டோம். அவங்களுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கஞ்சி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விஷ் தான். நீங்கள் வந்து கவு மில்க்ஸ் வந்து 1 இயர் ஆஃப்டர் கொடுங்க பேபிஸ்க்கு. ஸோ பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதில் உங்கள் குழந்தைங்களோட ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கருப்பட்டி சேர்த்துக்கலாம், இல்லைனா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், இல்லைனா பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பனங்கற்கண்டை ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பனங்கற்கண்டை வந்து அடுப்பில் வச்சு நல்லா காய வச்சுட்டு அதோட டஸ்ட் எல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஸோ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மிக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ தண்ணி வேணும் அப்படின்னா, எக்ஸ்ட்ராவாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா கொதித்து நல்லா வேகணும். ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த டைம் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களோட பேபி எப்படி எந்த கன்சிஸ்டன்சியில் குடிப்பாங்களோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சில பேபிஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக குடிப்பாங்க, சில பேபிஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வாட்டரியாக இருந்தால் தான் குடிப்பாங்க. ஸோ அவங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சத்து மாவு எப்படி ரெடி பண்ணுறது, ஸோ அதில் எப்படி கஞ்சி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.